வடகிழக்கு பருவமழை நேற்று முன்தினம் தொடங்கிய நிலையில் உள்தமிழகம், கேரளா, தெற்கு உள் கர்நாடகா, ராயலசீமா பகுதிகளில் பருவமழையானது பரவியிருக்கிறது. தமிழகத்தில் இதன் காரணமாக ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. மேலும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியினால் வருகிற 3ஆம் தேதி வரை தமிழகத்தில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் நேற்று தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து இன்று முதல் வருகின்ற 3ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் இன்று பெய்ய வாய்ப்பிருக்கிறது. இதில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் நிர்வாக ரீதியாக வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கு. நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய 6 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்பதால் அங்கு நிர்வாக ரீதியாக ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை மறுதினமும் அதற்கு அடுத்த நாளும் இதேபோல சில மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது. நேற்று காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒகேனக்கல் 5 சென்டிமீட்டர் மழையும், திருக்கழுக்குன்றம், செய்யூர், மொகையூர் தலா 4 சென்டிமீட்டரும், செங்கல்பட்டு, கடலாடி, மதுராந்தகம், தரங்கம்பாடி, காஞ்சிபுரம், பாம்பன், மாமல்லபுரம், ஆரணி, ராமேஸ்வரம், குரங்குடி தலா 3 சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ளது.